டே டு டே வந்து நிறைய ஷாப்ஸ்க்கு போயிட்டுருக்கோம். எல்லா வெரைட்டிஸான டிஷ்ஷஸ்க்கும் நம்ம ரிவ்யூ கொடுத்துட்டே தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்மளோட ஃபிஷ் கஃபேக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஃபிஷ் கஃபே அப்படின்னாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக அது ஃபிஷ்ஷாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அது எங்கே இருக்குது அப்படின்ற டவுட் உங்களுக்கு வந்து இப்போவே மைண்ட் ஓடிட்டே தான் இருக்கும். அது வேற எங்கேயும் இல்லை, நம்மளோட ஹோப் சிக்னல்லேருந்து மசக்காளிபாளையம் ரோட்டில் இன்டர்நேஷ்னல் கொரியர்ஸுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக் ஃபிஷ் சப்பாத்தி கிடைக்குது. ஸோ மற்ற இடத்துல நீங்கள் ட்ரை பண்ணிக்க மாட்டீங்க. அதுவும் இல்லாமல் ஃபிஷ் தோசை கிடைக்குது. ஸோ ஃபிஷ் தோசை அப்படின் போது உங்களுக்கு வந்து ஒரு மாதிரியான டிஃப்ரெண்ட் ஃபீல் வரும். ஏன்னா தோசையில் எப்போ ஃபிஷ் இருக்கும் அப்படின்ற ஒரு டவுட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு தெரிய வராது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டும் தெரிய வரும், அந்த ஒரு மைண்ட் தாட்டும் அதுக்கப்புறம் தான் வரும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி ஆகணும். அதுவும் இல்லாமல் இங்கே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஆயில் ஃப்ரீ இருக்குது, பேன் இருக்குது, அதுக்கப்புறம் டீப் ஃப்ரை இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ் டிஷ்ஷஸ் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட வந்து இங்கே ட்ரை பண்ணி ஆகணும். நீங்கள் எத்தனை தடவை இங்கே ஃபிஷ் கஃபேக்கு வந்திருப்பீங்க? நான் இங்கே ஈவினிங் டைம் ஃபுல்லாக இங்கே தான் ஃபுட்டு எடுத்துகிட்ருக்கேன், ஃபிஷ் ஃபுட்டு. ஸோ டெய்லி வந்துடுவீங்க, நீங்கள் ரெகுலராக வந்துடுவீங்க? ரெகுலராக. ஸோ இங்கே சாப்பிட்டதுல உங்களுக்கு எந்த டிஷ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? எனக்கு ஃபிஷ் ஃபுட்டு வந்து ரொம்ப ஃபிஷ் ஃபுட்டு தான் பிடிக்கும். இங்கே நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபிஷ் இருக்குது இல்லையா? இந்த பர்டிகுலரில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இல்லையா? இப்போ ஃபிஷ் பிரியாணி இருக்குது, ஃபிஷ் ஆம்லேட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு என்ன பிடிக்கும்? எனக்கு தான் ஃபிஷ் ஃபுட்டு, ஃபிஷ் ஆம்லேட் லைக் பண்ணி சாப்பிடுவீங்க. ஸோ டெய்லி இந்த ஏரியா விட்டு தாண்டும் போது அதை சாப்பிடாம உங்களுக்கு போக முடியாது. நைட் ஆனால் இங்கே தான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒருத்த காலையில் நிற்கிறீங்க. எனக்கு தான் ரொம்ப நல்லா இருக்கும். சரி, அதனால் வந்து நான் ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குது? டேஸ்ட் நல்லா வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் வேறு இடத்துல நிறைய இடத்துல ஃபிஷ் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ அங்கே இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கான அதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. வெளியில் சாப்பிட்றதுக்கு இப்போ நம்ம இப்போ வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதுக்கும் இங்கே சமைச்சு சாப்பிட்றதுக்கும் ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்குது. அதே டிஃப்ரென்ஸ் தான் இல்லைங்களா? ஸோ வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது இங்கே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா. ஸோ வீட்டு ஞாபகம் உங்களை தூண்டிகிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கடையோட மெயின் கோர்சஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஃபிஷ் ஆம்லேட் இருக்குது, எக் பிரியாணி இருக்குது, ஃபிஷ் பிரியாணி இருக்குது, அது இல்லாமல் இடியாப்பம் இருக்குது, இட்லி இருக்குது, அதோட நமக்கு கொஞ்சம் மீன் குழம்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தோசை, ஃபிஷ் தோசை இருக்குது. ஸோ ஃபிஷ் தோசை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, அது இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் எக் ஃபிஷ் சப்பாத்தி இருக்குது. ஸோ எக் ஃபிஷ் சப்பாத்தி அப்படியே ரொம்ப டெக்கரேட் பண்ணி அப்படியே சூப்பராக நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்கிற ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் இப்போ நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து என்ன தான் நமக்கு முன்னாடி நிறைய வெரைட்டிஸ் இருந்தாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊர் சாப்பாடுன்ற மாதிரி இட்லியிலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இட்லிக்கும் மீன் குழம்புக்கு இருக்கிற அந்த காம்பினேஷன் எப்படி இருக்குன்றதை ட்ரை பண்ணுறதுக்காக சரி இட்லியிலேருந்து ஆரம்பிப்போம்.
அது மாதிரி ரொம்ப பிரமாதமாக இருக்குது டேஸ்ட்டு. ஃபிஷ் பிரியாணி. இன்றைக்கி நம்ம ஃபிஷ் கேஃபேல வெரைட்டி ஆஃப் நிறைய டிஷ் சாப்பிட்டு பார்த்தோம். அதில் எனக்கு ஃபேவரட் அப்படின்னு என்னென்னு சொல்லணும்னா கண்டிப்பாக நான் ஃபிஷ் பிரியாணி அப்புறம் ஃபிஷ் ஆம்லேட்னு தான் சொல்லுவேன். ஸோ அது ரொம்ப டேஸ்டியாக வந்துச்சு, பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் நான் சாப்பிட்ட பிரியாணிலேயே இந்த ஃபிஷ் பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி ஆகணும். ஸோ அது இல்லாமல் உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் வரும்போது உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது உள்ள இந்த மாட்டிக்கும் அப்படின்ற பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இங்கே போன்லெஸ் ஃபிஷ்ஷும் கிடைக்கிது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி நாங்கள் வேறு ஏதாவது ஷாப்பில் ரிவ்யூ பண்ண நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை கண்டிப்பாக இந்த கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இங்கே வந்து சாப்பிட்ணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எக்ஸ்ட்ரா ஃபுட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.